இதோ மாணவர்களே, இது ரெக்கார்டர். இந்த ரெக்கார்டரில் 8 துளைகள் உள்ளன. பின்பகுதியில் 1, முன்பகுதியில் 2, 3, 4, 5, 6, 7, 8. இந்த மூன்றாவது கீழ்ப்பகுதி சரியாக அமைந்திருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். இது நேர் வரிசையில் அல்லாது சற்றே வலது பக்கம் திரும்பி இருக்க வேண்டும். இப்பொழுது ரெக்கார்டர் கையமர்வு பார்க்கலாம். கையமர்வு என்றால் நமது விரல்கள் இந்த துளைகளில் அமர்வதைத்தான் கையமர்வு என்கின்றோம். பெருவிரலை பின்பகுதியில் இருக்கும் இந்த துளையில் வைக்க வேண்டும். இடது கை பெருவிரல் முதல் துளையில் வைக்க வேண்டும். அடுத்து 2வது 3வது துளையில் வைக்க வேண்டும். இந்த சுண்டு விரலை எதிலும் வைக்க தேவையில்லை. அடுத்து வலது கை ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல், சுண்டு விரல். சுண்டு விரல் இந்த பகுதியில் வைக்க வேண்டும். இதுதான் ரெக்கார்டர் கை அமர்வு. நன்றி மாணவர்களே, மீண்டும் சந்திப்போம்.